சத்தம் போட்டு சென்னைன்னு காமிச்சாரா நம்ம இப்போ பஞ்சாபி. OMR அன்சீனோட செகண்ட் எபிசோட்ல இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேரால் எக்ஸ்ப்ளோர் பண்ணப்படாத நம்ம பார்க்க போற மோஸ்ட் அன்எக்ஸ்ப்ளோர்டு ஸ்பாட் எதுன்னு கேட்டீங்கன்னா பிண்ட் அண்ட் பட்டிண்டா எக்ஸ்பிரஸ் லொகேட்டட் இன் செம்மஞ்சேரி நியர் சத்யபாமா யூனிவர்சிட்டி. சிட்டில இருக்க தீம்டு ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு எல்லாம் பாஸ்னே சொல்லலாம் இந்த பிண்ட் அண்ட் பட்டிண்டா எக்ஸ்பிரஸ். ஏன்னா அவங்க அந்த பஞ்சாபி தீமை ஜஸ்டிஃபை பண்றதுக்கு எடுத்துக்கிட்ட எஃபர்ட் அவ்வளோ மைன்யூட் அண்ட் டீடைல்டா இருந்துச்சு. பிண்ட் இஸ் a place where we can consume veg flavors, whereas Patinda Express is for both veg and non-veg eaters. Patinda Express ஒரு ரயில்வே ஸ்டேஷன் செட்டப்ல டைனிங் எல்லாம் ட்ரெயினுக்குள்ள வச்சு ஒரு ஃபேண்டசி வேர்ல்டே கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. இங்க ஒர்க் பண்றவங்க பஞ்சாபி ஸ்டைல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு ரொம்பவே ஃப்ரெண்ட்லியா நமக்கு சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஆம்பியன்ஸ் மட்டும் இல்ல இவங்களோட ஃபுட் ஐட்டம்ஸ்லயும் அவ்வளோ எஃபோர்ட்ஸ் போயிருக்குன்றது அதை நம்ம டேஸ்ட் பண்றப்பவே தெரியுது. இங்க நான் ட்ரை பண்ண டிஷஸ் பட்டர் சிக்கன், அங்காரா சிக்கன் டிக்கா, ஆப்கானி சிக்கன், மட்டன் ஷீக் கபாப் அண்ட் ப்ரான் 65. அதுல என்னோட மோஸ்ட் ஃபேவரட் எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த ஜூசி அண்ட் கிரீமியான ஆப்கானி சிக்கன் அண்ட் ஸ்பைசி அண்ட் கிறிஸ்பியான ப்ரான் 65. அப்படியே அந்த பக்கமா போனா பக்கா மீட் ஏட்டரான எண்ணெய் வெஜ் ஐட்டம்ஸ் வச்சு இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க பின்ல. இங்க நான் ட்ரை பண்ண ஸ்டஃப்ட் டிங்கிரி, ஹரபாரா கபாப், சாட் பிளேட்டர், ஹங்காரா பன்னீர் டிக்கா, டபுள் டக்கர் மெமோல எனக்கு எல்லாமே பிடிச்சது. ஆனா அதுல என்னோட மோஸ்ட் ஃபேவரட் எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த சாட் பிளேட்டர் தான். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வித்தியாசமான ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பா நீங்க விசிட் பண்ண வேண்டிய இடம் இந்த பிண்ட் அண்ட் பட்டிண்டா எக்ஸ்பிரஸ் லொகேட்டட் இன் செம்மஞ்சேரி OMR நியர் சத்யபாமா யூனிவர்சிட்டி.